ஹே கைஸ், இது டியூஸ்டே. இன்னைக்கு சமையல் வந்து வெண்டைக்காய் மசாலும் அப்புறம் கிழங்கு வறுவலும். சாப்பாடில் வெண்டைக்காய் மசாலா அப்படியே பசஞ்சு சாப்பிடுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹஸ்பண்டோட டின்னர் பேக் பண்ணி தரத்துக்கு சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், தோசை ஊற்றணும். க்ரையான்ஸ் எங்கேருந்தோ என் பையன் எடுத்துட்டான் பாருங்கள், செவுரு ஃபுல்லாக கிறுக்கி வச்சுட்டான். நான் எவ்வளோ பிளான் பண்ணி மறைச்சி வச்சாலும் என் பையன் வந்து கண்டுபிடிச்சிட்றான். ஈவினிங் டைமில் சாமி கும்பிட்டுட்டு சூப்பராக டீயும் போட்டு குடிச்சிட்டு ஹஸ்பண்ட் புதினா வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் ஆஞ்சி வச்சுக்கிட்டேன். நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து பிரியாணி, பிளெயின் பிரியாணி தான். ஹஸ்பண்ட்க்கு டின்னருக்கு பேக் பண்ணி கொடுத்துறதுக்காக அது சட்னியை கொஞ்சம் இருந்துச்சு, அதோட தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைச்சி டின்னரை வந்து முடிச்சிட்டோம். இந்த வைப்பர் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வாங்கினேன், ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்த வைப்பர் வந்து 5 இயர்ஸ் ஆகிடுச்சு நான் வாங்கி. ஸோ அதுவும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்ததை டிஷ்வாஷர் தான் லோட் பண்ணிக்க போகிறேன். நாங்கள் டிஷ்வாஷர் வாங்கி 2 இயர்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. பட் இது வரைக்குமே வீக்லி ஒன்ஸோட 10 days ஒன்ஸோ தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனல் மாம்ஸ் ஃபுட்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பி பாய்.